அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது இன்ட்ரோ மேக்கர். இந்த ஆப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப்பில் நம்ம வீடியோக்களுக்கு தேவையான பலவிதமான இன்ட்ரோ வீடியோக்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம வீடியோக்களின் தலைப்புக்கு ஏற்றாற் போல் இங்கே பல தலைப்புகளிலும் இன்ட்ரோ வீடியோக்கள் இருக்குது. அவுட்ரோ வீடியோவும் கொடுத்துருக்காங்க. யூடியூபுக்கு தேவையான இன்ட்ரோ மற்றும் அவுட்ரோ வீடியோக்கள் இருக்குது. நமக்கு தேவையான ஒரு தலைப்பை தேர்ந்தெடுக்கலாம். ஒவ்வொரு தலைப்புக்குள்ளும் பார்த்திங்கன்னா பலவிதமான வீடியோக்கள் இருக்குது. ஒவ்வொரு தலைப்பிலும் 20க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப்பில் இப்போதைக்கு 500க்கும் மேற்பட்ட இன்ட்ரோ வீடியோக்கள் இருக்குது. நம்ம வீடியோக்களை மிக அழகாக்க நமக்கு கட்டாயம் இந்த ஆப் பயன்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்பில் இந்த இன்ட்ரோ வீடியோக்களுக்கு தேவையான மியூசிக்ஸ் மற்றும் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவையான மியூசிக் மற்றும் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் பயன்படுத்திக்கலாம். ஃப்ரீ வெர்ஷனில் கொஞ்சம் இன்ட்ரோ வீடியோ தான் இருக்குது. பே பண்ணி வாங்கும்போது உங்களுக்கு நிறைய விதமான வீடியோக்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற சவுண்ட் ட்ராக்ஸ் கூட நமக்கு ஃப்ரீ தான். ஆனால் ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சவுண்ட் ட்ராக்ஸை நம்ம யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு கிரெடிட்ஸ் மட்டும் கொடுத்தா போதுமானது. யூடியூப்பில் நம்ம போஸ்ட் பண்ணாலும் எந்த பிரச்சனையும் வராது. கிரெடிட்ஸ் கட்டாயம் கொடுத்துருங்க. இந்த இன்ட்ரோ மேக்கர் ஆப் மூலமாக உருவாக்கிய சில இன்ட்ரோ மற்றும் அவுட்ரோ வீடியோக்களை இங்கே பதிவிடுறேன். இந்த வீடியோக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க இந்த வீடியோக்களை நம்ம வரிசையாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக நம்ம பல பதிவுகளை போட உள்ளோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.